மாதாஜி ஆரம்பிக்கவா மாதாஜி? இன்னும் டைம் ஒரு செகண்ட் மாதாஜி. சரிங்க மாதாஜி. மை சேதுலட்சுமி மாதாஜி நீங்க ஆரம்பிங்கன்னு சொல்லுங்க, அப்ப ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. இல்ல நான் இதை போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். சரிங்க மாதாஜி. சுரேஷ் பிரபுஜி, நான் இது லைவ்ல போயாச்சு. இப்போ வந்து இவங்கள கமலா மாதாஜி குரல் கேட்கலையா, அதனால அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. இந்த மாதிரி நான் லைவ்ல போயாச்சு, வந்து எப்படின்னா உங்களை இப்போ ஹோஸ்ட் பண்ணிடுறேன். அவங்கள வந்து கரெக்டாக அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண சொல்லிடுங்க. வந்துட்டீங்களா? உங்க கூப்பிட்டே மாதாஜி, காணும் உங்களை. சரி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா, லைவ் போயாச்சும்மா. சேதுலட்சுமி மாதாஜி, ஆல் தி பெஸ்ட். இங்க வந்திருக்க எல்லா டிவோட்டிகளுக்கும் எனது காலை வணக்கத்தை, இனிய காலை வணக்கத்தை நான் சமர்ப்பிக்கின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம அத்தியாயம் 13வது பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்த சுவாமிக்கு நம்ம வணக்கத்தை தெரிவிச்சு ஒரு பிரணந்தியோட நம்மளுடைய கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரபுஜி கொஞ்சம் பிரணந்தி ஸ்கிரீன் பண்ணுங்க பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदधि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं जाकरजालं सगगण रघुनाथान्वितं दं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधा विंदेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। माञ्जाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय हो ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरद्विषे नमः। गौरवे गौरचन्द्राय राधिकायै तलायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय। प्रभुजी स्क्रीन मरल போயிடுச்சு प्रभुजी. यस प्रभुजी. नमो ओम विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशादी देशधारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नामिनी भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. எல்லாரும் சேர்ந்து 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து
அத்தியாயம் 13வது படிக்க போறோம். 12 சாப்டர் பார்த்து முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம வந்து 13வது சாப்டர்ல வந்து நம்ம வந்து ஞான யோகத்தை பத்தி படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி மாதாஜி இதை வாசிக்கணுமா மாதாஜி? ஸ்ரீ ராதா ஸ்ரீ படிக்க போறோம். அது 13வது இதை பத்தி நம்ம படிக்க போறோம். அதோட தலைப்பு வந்து என்னன்னா கஷேத்திரம் மற்றும் சேத்திரஜ்ஞ அப்படின்னு. அதாவது இயற்கையும் அனுபவிப்பவனும் உணர்பவனும், இதை பத்தி தான் நம்ம வந்து படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகேப். நம்ம 12வது சாப்டர்ல என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். 12வது சாப்டர்ல வந்து பகவான் கேட்கிறாரு, எனக்கு அத்தியாயம் 12ல வந்து பகவான் தனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது கேட்கிறாரு. அதாவது பகவானுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்னாக்க அவரையே நினைச்சு 24 மணி நேரம் அவரையே நினைச்சு தூய்மையான ஒரு பக்தி யாரு செய்கிறார்களோ அந்த டிவோட்டியை தான் அவருக்கு பகவானுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் போக 12வது சாப்டர்ல நம்ம வந்து வழிபாட்டு முறைகள் நிறைய படிச்சிருக்கிறோம். ஒருத்தங்க வந்து அருவபாதி முறையில வழிபடுவாங்க, ஒருத்தங்க உருவ வழிபாடுல பண்ணுவாங்க, ஒருத்தங்க தியானத்துல பண்ணுவாங்க, ஒரு ஞான யோகத்துல பண்ணுவாங்க, அஷ்டாங்க யோகத்துல, இந்த மாதிரி பலவிதமான யோகங்கள்ல வந்து பகவானுக்கு தொண்டு செய்வாங்க. அதுல எல்லாத்தையும் விட முக்கியமானது என்னன்னாக்க பக்தி யோகம் தான். ரொம்ப ரொம்ப பகவானுக்கு தொண்டு செய்வதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து உருவ வழிபாடும் ரொம்ப மேம்பாடானதுங்கிறது 12வது சாப்டர்ல நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். இப்ப நம்ம படிக்க போறது வந்து இது படிக்க போறோம். 13வது சாப்டர்ல படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத 13யோதசாத்யாயः. கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அர்ஜுனன் வந்து ஒரு 6 கேள்வி கேட்கிறாரு, தெரிஞ்சுக்க விரும்புறாரு. அது என்னன்னா கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கிறாரு. அது என்னன்னாட்டா, எனது அன்பு கிருஷ்ணரே, எனக்கு வந்து இது சந்தேகமா இருக்கிறது, இதை பற்றி எனக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னன்னு அதை பத்தி இது வந்து சுருக்கம். 13வது சாப்டர்ல நம்ம என்ன படிக்க போறோங்கிறது ஒரு சுருக்கத்தை தான் சொல்றேன் இப்ப. அப்ப வந்து இயற்கைனா என்ன, அனுபவிப்பவனா என்ன, கஷேத்திரம் என்றால் என்ன, கஷேத்திரஜன் என்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, அறியப்படும் பொருள் என்றால் என்ன ஆகியவற்றை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இப்ப நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, இந்த இதுல பாருங்க, ஸ்லைட்ல உங்களுக்கு தெரியுது, ஒரு செடி இருக்குது, வேலி இருக்குது. அப்ப வந்து இப்ப பக்திக்கு ஏன் அறிவு தேவை அப்படின்னு கேட்டிருக்கு. இப்ப வந்து அதுக்கு ஒரு உதாரணமா வந்து இந்த செடி இருக்குது. நம்ம செடி நம்மளே நார்மலா நம்ம வந்து செடி வச்சிருந்தோம்னா எதுவும் அழிக்க, அந்த மாடு இதெல்லாம் ஆடு மாடெல்லாம் வந்து இது பண்ணிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்காக நம்ம வந்து இது போடுவோம், வேலி போடுவோம். அது எதுக்கு போடுறோம்? அந்த செடி நல்லா ஆரோக்கியமா வளர்ந்து நல்லபடியா வரணும்ங்கிறதுக்காக நம்ம வந்து வேலி போடுவோம். அது வந்து பௌதீகத்துல அந்த மாதிரி. பட் இங்க வந்து நம்ம வந்து என்ன சொல்றோம்னாக்க, இந்த செடிதான் பக்தி, இந்த வேலிதான் வந்து அறிவு. இப்ப இது வந்து அந்த வேலி, அந்த பக்திங்கிறத ஞான அறிவு இருந்தா அதை நம்ம நல்லபடியா எடுத்துட்டு போகலாம். அது நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அது வந்து பக்தி தொண்டுக்கு போக படிப்படியா நம்ம வந்து உயர்வு நிலையை அடைவோம். அதுக்குதான் இந்த ஞானம் வந்து பக்திக்கு முக்கியமா தேவை அப்படிங்கிறது. இப்ப வந்து நம்ம சாப்டருக்கு வரப்போறோம். பிரபுஜி ஸ்கிரீன் காட்டு. இந்த பிக்சர்ல, இந்த படத்துல நீங்க எல்லாரும் பாக்குறீங்க, இது என்னது, ஒரு ஃபுல்லா ஒரு உடம்ப காட்டுது. இது வெறும் உடல் மட்டுமல்ல. ஒரு விவசாயிக்கு எப்படி நிலம் உள்ளதோ, ஆத்மா செயல்படும் இடம் இந்த உடல். நம்ம வந்து வெறுமனே வந்து உடல் என்று நம்ம பார்க்க கூடாது. அந்த ஒரு விவசாயி உதாரணத்துக்கு, ஒரு விவசாயிக்கு ஒரு நிலம் வேணும். அப்ப அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து செயல்படணும். அது ஒரு இதுதான், கண்ணுக்கு புலப்படாத ஒன்று. ஆத்மா என்பது நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு செயல்களை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும். அந்த இடம்தான் இந்த உடல். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இது உடல் அல்ல, ஆத்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இதுதான் மெயினா நம்ம கற்றுக்கிட வேண்டும். இதுல வந்து புலன்கள் இருக்கு, செயற்படு, எல்லாம் சேர்த்துதான் உடலாக இருக்கிறது. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? இது உடல் அல்ல, ஆத்மா. இதுல அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து உடலின் கூறுகள். பிரபுஜி காட்டுங்க.
பகவத்கீதால 13வது சாப்டர் 6வதும் 7வதும் நான் சொல்லி இருக்குது. அதாவது உடலினுடைய 24 கூறுகள். மகாபூதான் அகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச்ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்சசேத்ரிய கோச்சராஹ இச்சா துவேஷ சுகம் துக்கம் சங்காதச்சேதனா த்ரிதிஹி ஏதத் க்ஷேத்ரம் சமாசேன சவீகாரம் புதாக்ருதம். இந்த உடல் வந்து எப்படி நமக்கு இந்த உடல் எப்படி அமைக்கப்பட்டு இருக்கிறதுங்க பத்தி தான் இதை வந்து முழுமையா சொல்லி இருக்குது. இந்த உடம்பு வந்து புலன்களால புலன்களால பின்னி பிணைக்கப்பட்டு இருக்குது. அந்த உடம்புல என்னென்ன 24 கூறுகள் இருக்குது. அதுதான் பஞ்சபூதங்கள். 5 பஞ்சபூதங்கள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நிலம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மொத்தம் இது 5 பஞ்சபூதங்கள். அடுத்து வந்து நமக்கு வந்து 5 ஞானேந்திரியங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னாக்கா இது கண்ணு, காது, கை, கண்கள், நாக்கு, 3 இந்த மூக்கு, இந்த 5 வந்து ஞானேந்திரியங்கள் அறிவை கொடுக்கறதுக்கு. அடுத்து வந்து 5 கர்மேந்திரியங்கள்னு ஒரு 5 புலன்கள் இருக்குது. அது என்னன்னா கர்மத்தை நம்மளுடைய செயல்களை செய்வதற்காக இருக்கக்கூடியது. அது வந்து குரல்கள், கைகள், கால்கள், பாலுறுப்பு, குதம், இந்த 5 ஆக மொத்தம் நமக்கு 15 ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த புலன் நுகர் பொருட்கள், அதாவது நம்ம வந்து சத்தத்தை கேட்கிறோம், தொடுதல் உணர்றோம். சத்தத்தை எப்படி கேட்கிறோம்? நம்ம காதால கேட்கிறோம். எப்படி தொடுறோம்? கைகளால தொடுறோம். அடுத்து வந்து கண்களால வந்து உருவத்தை பார்க்கின்றோம். சுவையை வந்து நம்ம எப்படி உணர்கின்றோம்? நாக்கினால சுவையை உணர்கின்றோம். அடுத்து வந்து அப்புறம் வந்து மனம், வாசனை தெரியுது. அது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? மூக்கால தெரிஞ்சுக்கிறோம். இது எல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது, வெளியே வந்து பார்க்கக்கூடியது. இதுக்கு பேர் தான் ஸ்தூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இதுக்கு மேலையும் சூட்ச்ம என்று நம்மளால பார்க்க முடியாது, தோன்றாத நிலையை காட்டக்கூடியது. அது என்னன்னா நம்ம மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இதை வந்து நம்ம கண்களால பார்க்க முடியாது. மற்றதெல்லாம் நமக்கு வெளியே இருந்து புறக்கண்களால நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க முடியும். இதுதான் 5, அதாவது மொத்த 24 மூலக்கூறுகளால வந்து இந்த உடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்கிரீன் பிரபுஜி, ஸ்கிரீன்ல ஒரு வாட்டி காமிக்கிறேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க. 5 மகாபூதங்கள், அது வந்து என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். 5 புலனுகர் பொருட்கள்: சத்தம், தொடுதல், உருவம், சுவை, மனம். சத்தத்தை எப்படி கேட்கிறோம்? காதால கேட்கிறோம். எப்படி தொடர்றதை உணர்றோம்? கையால வச்சு தொடர்றோம். கண்களால வந்து உருவத்தை பார்க்கிறோம். அது நாக்கால வந்து நமக்கு சுவையை பார்க்கின்றோம். மனம் என்பது மூக்கால. மனம் அது நறுமணமாக இருக்கலாம், துர்நாற்றமாகவும் இருக்கலாம். ஆக மொத்தம் மனம்ங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 5 புலன்கள் இருக்குது, 5 ஞானேந்திரியங்கள். அது என்னென்ன? காது, கைகள், கண்கள், நாக்கு, மூக்கு. இது அடுத்து வந்து கர்மேந்திரியங்கள், செயல்களை செய்யக்கூடிய புலன்கள். அது என்னன்னாக்கா சத்தத்தை உணர்றோம். கை எதுக்கு இருக்கு? வேலை செய்யறதுக்கு இருக்கு. கால் எதுக்கு இருக்குது? நடக்கிறதுக்கு இருக்கிறது. அடுத்து வந்து பால் உறுப்பு வந்து இனவிருத்தி செய்வதற்கு பால் உறுப்பு உதவுது. அடுத்து வந்து குதம் என்பது நம்ம கழிவு பொருட்களை ஏற்றக்கூடியது. இதெல்லாம் நம்ம வந்து ஸ்தூலம் என்று சொல்லுவோம் இந்த இதுக்கு. அடுத்து வந்து சூட்ச்மம் வந்து இருக்கிறது. அது 4 வகைப்பட்டது. அதை வந்து நம்ம கண்களால பார்க்க முடியாது, அது உள்ள இருக்கக்கூடியது, அந்தரங்களானது. அதுதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதெல்லாம் சேர்ந்த மொத்த இதுதான் இந்த உடம்பு. அதுக்கடுத்து ஸ்கிரீன் பிரபுஜி, இது நல்லா கொஞ்சம் கவனமா கேளுங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா நான் ஃபுல்லா மொத்தமா உங்களுக்கு விவரிச்சு சொல்லல. ஏன்னா நீங்க லெவல் 2ல போய் நல்லா, இப்ப லெவல் 1ல இருக்கிறீங்க, அதனால நான் எல்லாமே கொஞ்சம் சிம்பிளா தான் சொல்றேன். லெவல் 2க்கு போகும்போது நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிடும், விவரமா நம்ம படிக்கலாம். ஜஸ்ட் நான் சொல்றத இது வந்து குவிஸுக்கு வர சான்ஸ் இருக்கு, அதனால நல்லா கவனமா எல்லாரும் கேளுங்க. நம்ம இந்த ஆத்மால வந்து 5 உரைகள் மூடி இருக்கிறது. இது வந்து நம்ம வந்து இது வந்து கடவுளுடைய முழு சக்தின்னு சொல்லுவாங்க, முழு சக்திகள். அதாவது பிரம்ம நிலையை அடையக்கூடிய 5 நிலைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து அன்னமய கோஷம்.
ஃபர்ஸ்ட் என்னது? அன்னமய கோஷம். அதாவது ஒரு தாயில ஒரு கரு இருக்குது, அதுக்கப்புறம் அந்த கரு வளர்றதுக்கு உணவு வேணும்ல. நம்மளால உணவு இல்லாம யாரும் எந்த உயிரினங்கள் அனைத்துக்கும் என்ன வேணும்? உணவு வேணும். அந்த உணவு இல்லைனாக்கா நம்மளால வாழ முடியாது. சோ அந்த கருவுக்கு தேவையானது ஃபர்ஸ்ட் அன்னமய கோஷம். இது உடலை உணவை சார்ந்தது. அடுத்து 2வது பிராணமய கோஷம். பிராணமய கோஷம் என்றால் அந்த உயிர் வாழி என்னது வெளியே வந்த உடனே அது சுவாசிக்கும். சுவாசம் இல்லைன்னாக்கா அந்த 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 குழந்தையால இருக்க முடியுமா? இருக்க முடியாது. மெயினா நமக்கு மூச்சு வேணும். அதுதான் உயிரின் அறிகுறி. அது உயிரோட இருக்கா இல்லையாங்கிறது நம்ம அது பிராண மூச்சு விட்டாதான் நமக்கு தெரியும். அத நம்ம கூட நம்ம பார்த்திருப்போம். நமக்கு குழந்தை பிறந்து ஆளலைனாக்கா ஒரு தட்டு தட்டுவாங்க, அது கத்தும். அப்ப அதுக்கு உயிர் இருக்குது. அப்ப பிராணமயம் உயிரின் அறிகுறி ஆகுது. அடுத்து 3வது ஞானமய, அத மனோமய கோஷம் இல்லது ஞானமய கோஷம் அப்படின்னு. இந்த 2 நிலையும் தாண்டி, அதாவது உணவை அறிதலையும் தாண்டி, அடுத்து உயிரின் அறிகுறியை தாண்டி 3வது நிலைதான் ஞானமயம், அல்லாட்டி மனோமயம்னு சொல்லலாம். அது என்னன்னாக்கா அப்ப அது கொஞ்சம் வளர்ந்துரும். அந்த குழந்தை பேபி கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் அது என்ன உணர்தலை காட்டும். அப்புறம் எண்ணுதல், உணர்தல், விரும்புதல், இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இத அது உணர்கின்றது. அதுக்கடுத்தது விஞ்ஞானமயா. விஞ்ஞானமயா கோஷம் அப்படின்னா நம்ம பிரம்ம நிலைக்கு எப்படி போறோம் அங்கிறத பத்தி தான் அது காட்டுது. விஞ்ஞானமயா அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு ஆழ்ந்த நிலையில, ஆழ்ந்த உன்னதமான நிலையில நம்ம போகும்போது அதுலதான் ஆனந்த கோஷமயா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் எத்தனை நிலைகள் இருக்கின்றன? 5 நிலைகள் இருக்கின்றன. இந்த 5ம் நம்ம அந்த ஜீவன் பிரம்மனை நம்ம அறியக்கூடிய இது எதனாலன்னா இறைவனுடைய முழு சக்திகள். ஃபர்ஸ்ட் அன்னமயா, வருஷப்படுத்தி பார்த்துக்கோங்க. அன்னமயா, 2வது பிராணமயா, 3வது மனோமயா அல்லது ஞானமயா, 4வது விஞ்ஞானமயா, 5வது ஆனந்தமயா. அன்னமயா உடலை உணர்வை சார்ந்திருக்கிறது. பிராணமயா உயிரின் அறிகுறி. ஞானமயா உணர்தல், விரும்புதல், இதெல்லாம் நமக்கு இது பண்ணு. உணர்தல், விரும்புதல், எண்ணுதல், இதை காட்டுறது ஞானமயா. இதெல்லாம் பௌதீக செயல்ல வருது. அடுத்து பிரம்ம நிலைக்கும் போது நம்ம இதுக்கு போயிருவோம், நம்ம கடவுளுடைய இதை அறியறதுக்கு போயிருவோம். அது விஞ்ஞானமயா. 4வது என்னது? பிரம்மனை அறிதல், ஞானம், விஞ்ஞானமயா. அதுக்கும் மேல உள்ளது ஆனந்தமயா. மொத்தம் அவர் இறைவன் அவ்வளவு ஆனந்த அந்த இது ஆத்மா அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. இதை நல்லா கவனிச்சு மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து பிரபுஜி, உடலில் இப்ப நம்ம உடல் இருக்குது. நம்ம நினைக்கிற இந்த உடல்ல 2 பேர் இருக்கிறாங்க. 2 பேர் இருக்கிறாங்க. அது யாராரு? ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. ஜீவாத்மா என்பது தன்னோட உடலை மட்டும்தான் அறிய முடியும். இப்ப நம்ம உடம்பத்தான் அறிய முடியும். அடுத்தவங்க உடம்பை பத்தி அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏது அவங்களுக்கு தெரியாது. இதுதான் ஜீவாத்மாவோட குணம். தனது உடலை மட்டும் அறிபவன் ஜீவாத்மா. பரமாத்மா யாரு? அனைத்து உடல்களையும் அறிபவன். எத்தனை உயிரினங்கள் இருக்குதோ, எத்தனை உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கோ அத்தனை அதுல உள்ளது அனைத்தையும் அறியக்கூடியவர் பரமாத்மா. இது எல்லாத்துக்கும் புரிய நம்ம தெரியும் இல்லையா? இதுதான். இப்ப ஜீவாத்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். உதாரணம் நம்ம வீடு இருக்குது. இது நம்ம வீட்டை பத்தி தான் தெரியும். அடுத்த வீட்டுல என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா ஒரு மன்னன் இருக்கிறான், குடிமகனுக்கு அவன் வீடு மட்டும்தான் தெரியும், மத்தவங்களை பத்தி தெரியாது. ஆனா அந்த நாட்டை ஆளுகின்ற மன்னனுக்கு நாடு முழுசுல இருக்க குடிமகனோட வீடுகள் அனைத்தும் தெரியும். எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதுதான் அந்த பரமாத்மா. பரமாத்மா என்பவர் அனைத்தையும் அறிந்தவர். ஜீவாத்மா என்பவர் தன்னை மட்டும் அறிபவர். புரிஞ்சுக்கிச்சா? ஹரி கிருஷ்ணா. பிரபுஜி நெக்ஸ்ட் காட்டுங்க பிரபுஜி. உண்மையான அறிவு என்பது என்ன? அப்ப இப்ப அறிவு என்பது வெறும் தகவல் கிடையாது. சொல்றாமே அது கம்யூனிகேட் பண்றது கிடையாது, அறிவு கிடையாது. அதுல நற்பண்புகள் இருக்குது.
அது வந்து மொத்தம் வந்து 20 நற்பண்புகள் இருக்குது. 20 நற்பண்புகள் இருக்குது. ஆனா நம்ம வந்து இப்ப படிக்க போறது 20ஐயும் நம்ம விளக்கிக்கிட்டு இருந்தா நமக்கு நேரம் சுருக்கமா இருக்குது. அதனால நம்ம வந்து ஒரு முக்கியமான இதை சொல்லி வேணும்னா உங்களுக்கு அந்த 20 நற்பண்புகளை பத்தி நான் சொல்லிடுறேன். நீங்க தெரிஞ்சுக்கோ. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டிருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனி இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடம் இருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் ஞானம் என்று அறிவிக்கின்றேன். இது யார் அறிவிக்கின்றாரு? இந்த 20ஐயும் தான், இந்த நற்பண்பு 20 நற்பண்பு தான் பகவான் என்ன சொல்றாரு? ஞானம் என்று சொல்கிறார். அதை தவிர மற்றதெல்லாம் அனைத்தும் அறியாமை என்று பகவான் கூறுறாரு, அறிவை பற்றி. அப்ப வந்து இப்ப நம்ம இந்த 20ஐயும் நம்ம விலைக்கு சொல்லணும்னா நமக்கு நேரம் இல்லை. நமக்கு இருக்கிறதோ வந்து 1 hour தான். ஸோ செகண்ட் லெவல்ல நீங்க நல்லா டீட்டெயிலா படிப்பீங்க அத்தனையும் பற்றி. பட் இதுல வந்து நான் ஒரு 5 மட்டும் உங்களுக்கு சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அடக்கம். அடக்கம்தான் முத இந்த அறிவுக்கு ஆரம்பமே வந்து அடக்கம்தான். அடக்கம் என்பது வந்து நம்ம வந்து அடக்கம் வந்து நம்ம வந்து பணிவா இருக்கணும். எல்லார்கிட்டையும் ஒரு அன்பா, ஒரு பணிவா, அகங்காரமா இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து ஒருத்தங்க மதிக்கணும். அடக்கம் என்பது வந்து பிறரால மதிக்கப்படணும் அப்படின்னு நம்ம வந்து அவளா எதிர்பார்க்க கூடாது. அதுதான் வந்து அடக்கம். அடுத்து வந்து அஹிம்சை. அஹிம்சை என்ற நம்ம நார்மலா என்ன சொல்லுவோம்? இந்த மிருகங்களையோ மற்றதெல்லாம் கொல்லக்கூடாது அப்படிங்கறதுதான் அஹிம்சை. ஆனா இது மட்டும் இல்ல, நம்ம இன்னொன்னு இருக்குது. பிறருடைய மனசை வந்து நம்ம வந்து துன்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்ம பொலைட்டா ரொம்ப ஒரு இது அவங்க ஹர்ட் பண்றாங்கன்னா நமக்கு பிடிக்கலையா அவங்க கிட்ட போய் நம்ம வந்து அன்பா சொல்லலாம். நீங்க நம்மளும் அதுக்கு ரஃபா நம்ம ஆன்சர் இது பண்ணாம ஒரு அமைதியா ஒரு இதாக அவங்க மன புண்படாம, நீங்க சொல்றது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல, நீங்க இதை கொஞ்சம் மாற்றிக்கிறீங்களான்னு கேட்கலாம். அது கேட்டா கேட்கறாங்க, கேட்கப்பட்டு நம்ம தரப்புல இருந்து அதுக்கு நம்மளும் போய் சண்டை போடக்கூடாது. அதாவது இன்னொருத்தங்களுடைய மனதை வந்து துன்புறுத்தக்கூடாது என்பதுதான் மெயினானது. அடுத்து கொல்லாமல் இருப்பது, ஜீவன்களை கொல்லாமல் இருப்பது, இந்த 2 அகிம்சைக்கு சொல்லப்பட்டிருக்கு. சகிப்புத்தன்மை. இப்ப வந்து சகிப்புத்தன்மை என்பது வந்து ரொம்ப பொறுமை வேணும். ஒருத்தங்க கிட்ட நம்ம வந்து எல்லார்கிட்டையும் உங்களுக்கு நாங்க ஒருத்தங்களை பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு பிடிக்காது. ஒருத்தங்க நல்லவங்களா உங்களை விரும்புவாங்க, ஒருத்தங்க விரும்ப மாட்டாங்க. விரும்புறவங்கள உங்களை ரொம்ப நல்லா மரியாதை கொடுத்து நல்லா உங்ககிட்ட பேசுவாங்க. ஒருத்தங்க வந்து பிடிக்கலைன்னா ஒரு மாதிரி அவமரியாதை பண்ணுவாங்க. சோ நம்ம என்ன பண்ணணும்? அந்த அவமரியாதை இருந்தாலும் சரி, நம்மளை நிந்தனை செஞ்சாலும் சரி, நல்லபடியா இது பண்ணிக்கிட்டாலும் சரி, அதெல்லாம் நம்ம கண்டுக்காம அதெல்லாம் நம்ம தாங்கிக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அவங்க எப்படி நம்மளை ட்ரீட் பண்ணா கூட நம்ம பொறுத்து பொறுமையா எவ்வளவு தூரம் நமக்கு சகிச்சு போவோமோ அது வந்து ரொம்ப நல்ல குணம். அது வந்து இந்த அறிவினுடைய ஒரு நற்பண்பு தான் எது? சகிப்புத்தன்மை. இதுக்கு நம்ம ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். பிரகலாதன் கதையெல்லாம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் 5 வயசு பையனா தான் அவர் இருந்தாரு பிரகலாதன். அப்ப வந்து இவர் இரண்யாகசிப்புக்கு வந்து பகவான் விஷ்ணுனாலே கொஞ்சம் கூட பிடிக்காது. அவரை பக்தி பண்ணக்கூடாது, என்னதான் கடவுள் பக்தி பண்ணணும்னு சொல்லும்போது தன்னோட மகனே நமக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இரண்யாகசிப்பு அந்த பிரகலாதர் மகாராஜாவை என்ன பண்ணுவாங்க? அந்த சின்ன பையனை என்னென்ன கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவும் கொண்டு போய் தீயில போட பாக்குறாங்க, யானைக்கு காலில் கொண்டு வந்து போட பாக்குறாங்க. இப்படி எல்லாம் பண்ணா கூட அந்த சிறுவன் என்ன பண்ணாரு? நம்ம ஆன்மீகத்துல முன்னேற அடையணும் அப்படிங்கிற ஒரு சகிப்பு தன்மையோட இத்தனையும் சமாளிச்சு அவர் எந்த தடங்கள் வந்தாலும் பொறுமையோட இருந்து அவர் வந்து கடைசியில் அவர் பகவான் விஷ்ணுவோட ஒரு நல்ல பக்தனாக மாறினாங்க. இதுதான் சகிப்புத்தன்மைக்கு ஒரு உதாரணம் அந்த கதை, பிரகலாதன் கதை. அடுத்து வந்து எளிமை. நமக்கு வந்து எப்பயுமே நம்ம வந்து ஆடம்பரமா இல்லாம எளிமை இம்பார்ட்டன்ட்.
இதுக்கு வந்து நம்ம பக்திக்கு வந்து எளிமை ரொம்ப ரொம்ப அதுவும் தேவை. அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னாக்க, யாரா இருந்தாலும் சரி, நம்ம வந்து கள்ள தபடம் இல்லாம, அதாவது ஒரு கன்னிங்னஸா இல்லாம, எதிரியா இருந்தா கூட அவங்கிட்டே நம்ம உண்மைத்தன்மையை வந்து வெளிப்படுத்தணும். அந்த அளவுக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும். எளிமையோட நேர்மையும் சேர்ந்து இருக்கணும். இதுதான் எளிமையை பற்றி நமக்கு ஒரு சின்ன உங்களுக்கு ஒரு பாயிண்ட். அடுத்து பற்றற்ற நிலை. பற்றற்ற நிலை அப்படின்னாக்க, இப்ப மனைவி இருக்கிறாங்க, குடும்பஸ்தர், நம்ம கிரகஸ்தர்லாம் என்ன பண்ணுவோம், நமக்கு கணவன், மனைவி, குழந்தைகள், பேரன், பேத்திகள், நம்ம வந்து ஒரு கிரகஸ்ல நம்ம வந்து இருக்கிறோம். அப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும், பற்றற்று, அதாவது பாசங்கிறது அதுக்கா பாசத்தையே விட்டுட்டு நீங்க போங்கன்னு நம்மள அப்படி சொல்லல. எவ்வளவு தூரம் முடியுமோ அவங்க கிட்ட நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணக்கூடாது. நம்ம இந்த பையனை படிக்க வச்சிருக்கோம், நாளைக்கு நம்மளை காப்பாத்துவான் அப்படிங்கறலாம் கிடையாது. நம்ம கடமையை நம்ம செய்யணும், அவ்வளவுதான் நம்ம கடமை. அதுல இருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. நம்மளுக்கு இறைவனோட அருளால நம்ம குடும்பத்தாரு நமக்கு ஏற்ற மாதிரி பக்தியில இறைவனை பகவானை வணங்குறதுக்கு நமக்கு ஒத்து போனாங்கன்னா அது நம்மளோட லக்கு. அது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம். இறைவனுடைய அருளால நமக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு, அது ஒரு ஹாப்பி. இல்ல நமக்கு இந்த பக்தி தொண்டு போறதுக்கு அவங்க நமக்கு அனுமதிக்க இது பண்ணலைன்னாக்க நம்ம என்ன செய்யணும், அப்ப வந்து அதாவது அவங்கள வெறுக்கவும் வேண்டாம், அவங்கள இது பண்ணவும் வேண்டாம், அதுக்காக போய் காட்டுல போய் தவம் செய்யணும்னு கூட கிடையாது. தாமரையில தண்ணீர் போல நம்ம என்ன செய்யணும், அப்படியே பட்டும் படாம அந்த குடும்பத்துல அப்படியே நம்ம பக்தி தொண்டுல நம்ம பக்தி பண்ணணும். இல்லாட்டி முடிஞ்ச அளவு அவங்கள வந்து பக்தி நிலைக்கு, இந்த 5 நிலையை பற்றி, இதுதான் ஞானம். அந்த ஞானத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஞானம் நம்ம வந்துருச்சுனாக்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து பகவானை எப்படி போய் அந்த பக்தியில எப்படி போகணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரபுஜி. उपद्रष्टा अनुमन्दा च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. இப்ப வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது இந்த உடல்ல. இப்போ திருப்பி இந்த ஸ்லோகத்துல அவர் இன்னொருக்கும் பகவான் நமக்கு சொல்றாரு, இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவரும் அவரே. அப்ப இங்க என்ன சொல்றாங்க, இவர் தான் பரமாத்மா. உபத்ரஷ்டான என்ன மீனிங், கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்க, கொஞ்சம் மேல தூக்குங்க. எஸ், இந்த இடத்துல வந்து பரமாத்மா வந்து சாட்சியாவும் இருக்கிறார், அனுபவிப்பவரும் அனுமதி கொடுப்பவராகவும் இருக்கிறாரு. பாருங்க, என்ன உபத்ரஷ்டானா வந்து ஓவர் சீவர், நம்ம செய்யறது வந்து அவர் உள்ள நம்ம கிட்ட இருக்காரு இந்த பரமாத்மா. அவர் உள்ள இருந்தே நம்ம நினைக்கிறோம் நம்ம செயல் மத்தவங்களுக்கு தெரியாது, நமக்குத்தான் தெரியும். நம்ம ஒண்ணும் செய்யல, அவரு நம்மள செய்ய வைக்கிறாரு. இறைவன் செய்யவும் வைக்கின்றார், நம்ம என்ன செய்கிறோம் என்பதையும் அவர் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. அடுத்து அனுமந்தா, நமது ஆசைகளை நிறைவேற்ற அனுமதிப்பவர். அதாவது நமக்கு நிறைய ஆசைகள் வந்து நிறைய இருக்கும். அப்ப வந்து நம்மளுடைய என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதையெல்லாம் அவரு வந்து நமக்கு வந்து அனுமதி கொடுக்கிறாரு. அடுத்து இந்த படத்துல பாருங்க, இங்க பாருங்க, இதுல ஒரு கார்ல உட்கார்ந்து இருக்காங்க, ஒரு டிரைவர் இதுல இருக்காரு, ஜீவாத்மா வந்து பின்னாடி உட்காந்து நல்ல ஜம்முன்னு அவரு வர்றாரு. இந்த டிரைவர் வந்து சொல்றாரு, அதாவது இந்த ஆத்மா வந்து ஜீவாத்மா என்ன நினைக்குது, தான் தான் பெரியவன் நினைச்சுக்கிடுது. உண்மையிலே அவங்க பெரியவன் கிடையாது, அனுபவிப்போம் நான் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒண்ணுமே இல்லை. அந்த பகவான் நம்ம என்ன சொல்றாரோ அதுதான் நமக்கு. அப்ப வந்து இவர் வந்து என்ன சொல்றாரு, சரி இவன் கார் ஓட்ட சொல்றான், சரி ஏன்னா நண்பன் மாதிரி பகவான் பாத்துக்கிறதுனால சரி இவன் என்ன சொன்னாலும் சரி இவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு முன் டிரைவர் சீட்ல அவர் அந்த ஜீவாத்மா என்னென்ன சொல்லுதோ அதெல்லாம் பரமாத்மா பகவான் கேட்டுக்கிறாரு. எங்க போகணுமோ அங்க போ, இங்க போ, அங்க போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. இவரும் போய்கிட்டு இருக்காரு. ஜீவாத்மா எப்போதும் ஜீவாத்மாவுடன் எப்போதும் வீட்டு இருக்கும் பரமாத்மா பரம புருஷரின் பிரதிநிதி. இந்த பரமாத்மாங்கிற யாரு, பகவானுடைய பிரதிநிதி. அவருதான், எல்லாமே ஒண்ணுதான், பரமாத்மா பரமபுருஷா எல்லாம் ஒண்ணுதான், பட் பிரதிநிதியாக வச்சிருக்காங்க. இந்த ஜீவாத்மாவுக்கு வந்து
தன்னோட செயல்களை மட்டும்தான் அனுபவிக்க முடியும். மற்றதெல்லாம் அவங்களால இந்த ஜீவாத்மா ஒரு குறிப்பிட்ட களத்தில் செயல்களை அனுபவிப்பவன். இப்ப என்ன அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதைத்தான் செய்ய முடியும். அதுக்கு மேல எல்லாம் எக்ஸ்ட்ரா கையினா கை வேலையத்தான் செய்யும். இனத்தோட முடியும், எடுக்க முடியும், சாப்பிடறதுக்கு இது பண்ண முடியும். இதுதான் அது செய்யும். வாயினா என்ன எடுத்து முழுங்கி சாப்பிடத்தான் முடியும். யாராருக்கு என்னென்ன இந்த புலன்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டதோ அந்த வேலைதான் செய்ய முடிய தாண்டி அதுகளுக்கு போக செய்யாது. ஆனா பரமாத்மாக்கு எப்படி? அவருக்கு எல்லா இதையும் அந்த புலன்களுக்கெல்லாம் அதிபதி அவர். ஆனா அந்த புலன்களிலிருந்து அப்பாற்பட்டவர். அவருக்கு எந்த எல்லைக்கு உட்பட்டவரோ அனுபவிப்பவரோ கிடையாது. அவர் பரமாத்மா, அனைத்துக்கும் எஜமானர் அவர் தான். ஆனா நம்ம ஜீவாத்மா சேவகன். அதை நம்ம அறிஞ்சுக்கிடணும். அப்ப என்ன வேணாலும் இப்ப இவர் இந்த பகவான் நமக்கு மனதிற்குள்ள சாட்சியாகவும் மேற்பார்வை செய்பவராகவும் அனுமதி அளிப்பவராகவும் பரம அனுபவிப்பவராகவும் இருக்கிறார். நம்ம ஜீவாத்மா ஒண்ணும் கிடையாது. அவர் என்ன செய்ய வைக்கிறாரோ அதைத்தான் செய்ய முடியும். அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு செயலைத்தான் செய்ய முடியும். பரமாத்மா மாதிரி எல்லா வேலைகளையும் செய்ய முடியாது. இது இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். பிரபுஜி, அடுத்த ஸ்லைட் பிரபுஜி. இறைவனுக்கு 3 நிலைகள் இருக்குது. இறைவனுக்கு 3 நிலைகள். நம்ம 3 நிலையில இறைவனை நம்ம கிடைக்கும். இதுக்கு உதாரணம் சூரிய ஒளி, அதுதான் பிரம்மன். அடுத்து வடிவம், அதுதான் பரமாத்மா. அடுத்து பகவான் கிருஷ்ணர். இந்த சூரிய ஒளிங்கிறது நம்ம காலையில நீங்க பாருங்க, நம்ம காலங்காத்தால எந்திரிச்சு பார்த்த உடனே நமக்கு காலையில என்ன கண்களுக்கு தெரிகிறது? நமக்கு அதனுடைய ஒளிதான் தெரியும், உருவம் தெரியாது, ஒளிதான் தெரியும். அது அருவத்தை காட்டுறது. அதாவது ஒளி மையத்துல இறைவன் ஃபர்ஸ்ட் ஒளி வடிவத்துல ஒளி ரூபத்துல இருக்காரு. அடுத்து பரமாத்மா. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வட்டமா ஒரு உருவம் தெரியும். ஏன்னா அதுதான் 2வது நிலை. அது சூரிய மண்டலம். அதான் பரமாத்மான்னு சொல்லுவாங்க. அடுத்து பகவான் ஃபுல் டோட்டல் நம்ம பார்க்கும்போது அதோட எல்லாமே சேர்ந்து வரும். ஒளிகள் இருக்கும், அந்த உருவத்தை நல்லபடியா பார்ப்போம். எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா ஃபுல் டோட்டல் சூரியனை பார்க்க முடியும். அதுதான் பகவான் கிருஷ்ணர். ஆக பகவான் 3 நிலைகளில் இருக்கின்றார். பரமபுருஷன் பகவானாகிய கிருஷ்ணர் 3 நிலைகளில் இருக்கிறார் என்பதை தெரிந்துக்கலாம். அது எவ்வாறாக என்றால் சூரிய வழியாக பிரம்மனாகவும், சூரிய வடிவமாக சூரிய மண்டலமாக பரமாத்மாகவும், அடுத்து மொற்ற முழுமை பெற்ற பரிபூர்ணத்தை காட்டுறவர் பகவான் கிருஷ்ணர் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். 3 நிலைகள் இருக்கின்றன. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இயற்கை மற்றும் புருஷன் பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநாதி உபாவபி விகாரம் ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். இந்த ஜட இயற்கையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. பிரபுஜி அந்த பிக்சரை காட்டுங்க. இந்த படத்துல பாருங்க, ஒரு பக்கம் இயற்கை இருக்குது, இன்னொரு பக்கத்துல புருஷன் இருக்கான். புருஷன் அதாவது அந்த ஜீவாத்மா. இதுதான் எல்லா வேலைகளுக்கும் இந்த வேலைகளை இதுக்கு ஆரம்பம் யாருமே இப்ப வரைக்கும் இயற்கை எப்ப தோன்றியது, இந்த புருஷா எப்ப தோன்றினாங்க, இதுக்கு ஆரம்பமே கிடையாது. இது எப்ப ஆரம்பிச்சது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆரம்பமற்றவை என்பதை நம்ம புரிஞ்சு எப்ப ஆரம்பிச்சது, எப்ப இருந்து இருக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இதனுடைய மாற்றங்களையும் ஜடத்தின் குணங்களும் இந்த இயற்கையும் இந்த உயிர்வாளியும் சேர்ந்த கலவை தான் இந்த ஜட பொருட்கள். இந்த உற்பத்தி செய்யறது இந்த புருஷாவும் இந்த இயற்கையும் சேர்ந்துதான் இருக்குது. ஆனா இவ என்ன நினைக்கிறான், அந்த புருஷா அந்த ஜீவாத்மா என்ன நினைக்கிறது, இந்த இயற்கையை அனைத்தையும் நம்மளே அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு அதை அனுபவிச்சு கொண்டுட்டு இந்த இயற்கையில ஆல்ரெடி 3 விதமான குணங்கள் இருக்குது. 3 குணங்கள் இருக்குது. அதன் பின்னாடி உள்ள சாப்டர்ல படிப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம். இந்த 3 குணத்தினால இவங்க கலந்துறதுனால இவங்க ரொம்ப கஷ்டத்துக்கும்
நமக்கு உண்டாகிறாங்க. அது ரஜோ சத்துவ குணம் என்பது அது வந்து ஒரு இந்த 3 குணங்களும் மாறி மாறி வரும். சத்துவ குணம் வந்து பாவ நிலையற்ற ஒரு நல்லதை கொடுக்கக்கூடியது. அடுத்து ரஜோக வந்து ஆசை, எப்ப பார்த்தாலும் எனக்கு இது வேணும் இது வேணும், அந்த ஆசையை தூண்டுது. தமோ என்பது ஒரு மயக்கத்திலே இருக்கிறது, ஒண்ணு இல்லாம ஒரு புத்தி இல்லாம ஒண்ணு இல்லாம இருக்கிறதான். இதை பற்றி விரிவா பின்னாடி வர சாப்டர்ல நம்ம படிப்போம். சோ இந்த புருஷன் என்ன ஆறாருன்னா, இந்த இயற்கையை அனுபவிக்க விரும்புறதுனால கஷ்டத்துல வந்து இன்பத்தையும் துன்பத்தையும் அதனாலதான் இவன் வந்து அனுபவிக்கிறான். ஜடப்பொருளை அனுபவிக்க முயல்வதாலே ஆத்மா சிக்கி கொள்கிறது. இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையும் எனக்கு வேணும் அனுபவிக்க இந்த ஜீவாத்மா விரும்புறதுனால இவங்க வந்து அந்த பௌதீகத்துல வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த பௌதீகத்துல வந்து கட்டுண்ட ஆத்மாவாக கட்டுண்ட ஆத்மாவாக மாறிடுறாங்க. அதனால இன்பத்துக்கு துன்பத்துக்கெல்லாம் அவங்க வந்து ஆட்படுறாங்க. பிரபுஜி, அடுத்து பிரபுஜி. சொல்லிட்டு இன்னொன்னு ஒரு இதை சொல்லிடுறேன். ஜட இயற்கையும் உயிர் வாழியலும் ஆரம்பமற்றவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜட இயற்கை ஜீவாத்மா இரண்டுமே நித்தியமானவை. அவை படைப்பிற்கு முன்னும் இருந்தன. ஜடத்தோற்றமானது பகவானின் சக்தியிலிருந்து உண்டானதாகும். பகவானின் சக்தி வந்து 3 விதமான சக்திகள் இருக்கின்றன. அது வந்து அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடாசக்தி. அந்த தடாசக்தி வந்து இந்த ஆத்மா வந்து கட்டுண்டு இருப்பதனால எல்லாத்துக்கும் ஆசைப்படுறதுனால நடுவுல வந்து பகவான் வச்சிருக்காரு. அந்த அந்தரங்க சக்தியில வந்து பகவான் நம்மளோட இந்த உடல் இதயத்துக்குள்ள அவர் வீட்டிருக்கிறாரு. அதாவது 3 விதமான சக்தியிலும் இருக்கிறது. பகவான் சக்தியில இருந்து உண்டானதாகும். அந்த உயிர்வாளிகளும் அப்படிப்பட்டவர்கள். அப்புறம் இந்த இயற்கையில வந்து 2 விதமான இயற்கை இருக்கின்றது. பௌதீக இயற்கை, ஆன்மீக இயற்கை. பௌதீக இயற்கை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறது தான் பௌதீக இயற்கை. அது உழண்டுகிட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம பிறப்பு இறப்பு இதெல்லாம் நம்ம வந்து முதுமை வியாதி இதெல்லாம் நமக்கு வருது. சுரண்டு வந்துகிட்டு இருக்கோம் இந்த வாழ்க்கையில. ஆனா ஆன்மீகத்துக்கு அங்க போயிட்டோம்னா நமக்கு இந்த விதமான துன்பமும் கிடையாது. அப்புறம் பிரபுஜி அடுத்தது சொல்லுங்க, காட்டுங்க. அடுத்த ஸ்கிரீன் காட்டுங்க பிரபுஜி. இல்ல அதுக்கு முன்னாடி ஒண்ணு, நவீன அறிவியல் ஆன்மீக மெய்ஞானம். இதுக்கு முன்னாடி காட்டுங்க. அச்சா இது காட்டுறீங்களா? ஓகே ஓகே. மறுப்பு எஸ் பிரபுஜி. இப்ப வந்து இந்த நவீன அறிவியலும் ஆன்மீக மெய்ஞானத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். நவீன அறிவியல் என்பது இந்த இப்ப லேட்டா நம்ம இருக்கிற பௌதிகம் தான். சயின்ஸ் இப்ப வந்து இந்த சயின்ஸ் வந்து என்னென்னமோலாம் கண்டுபிடிக்குது. இதுக்கு அதுக்கு இது பௌதிகத்துல நமக்கு இன்பம் கிடைக்கிறதுனால நமக்கு வந்து இப்ப பாருங்க, இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு போன் இருக்குது. அந்த போனு அடுத்த பக்கத்துல இந்த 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 உடல் வந்து இது ஒரு போனு அப்படின்னு தான் அறியுது. இந்த பாருங்க, இந்த போன் இப்ப வந்து சயின்ஸ்னால இந்த விதவிதமான இந்த போன் வேண்டாம். முத நமக்கு வந்து சின்னதா ஒரு நோக்கியா மாதிரி ஒண்ணு இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்னமோ இப்ப ஐபோன்ல 18, 17 வரைக்கும் வருது. இதனால நமக்கு என்ன ஆகுது? நமக்கு ஒண்ணுமே இல்ல. பெருக்கிக்கிட்டே போறோம்னா, ஆனா ஒரு ஆன்மீகத்தை பத்தி இந்த அறிவியல் இப்ப இந்த நவீன காலத்துல வந்து ஆன்மீகம் எங்க போச்சுன்னே தெரியல. முன்னாடி எல்லாம் நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் எவ்வளவு அன்பு பக்தியோட இருந்தாங்க. ஆனா இப்ப உள்ள உலகத்துல ஒண்ணுமே இல்ல. அந்த ஸ்கூல்ல எல்லாம் நம்ம அந்த பழைய காலத்துல எல்லாம் குருகுலம் இருந்தது. குழந்தைங்க போய் எல்லாம் நல்லா படிச்சுட்டு ஒரு ஆன்மீகத்துல இருந்து எப்படி வாழ்க்கையை நடத்தணும், அது எப்படி இந்த இயற்கையோட எப்படி ஒன்றி போகணும் அப்படி எல்லாம் இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து ஒரு போட்டி போட்ட காலமா தான் வருது. நீ பெருசா நான் பெருசாங்கிறது. அந்த ஆன்மீகம் என்பதே கொஞ்சம் கூட கிடையாது. ஸ்கூல்லயும் பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான கல்வியைத்தான் சொல்லி கொடுக்குறாங்களே தவிர இந்த மனசு ஆன்மாக்கு ஒரு ஒரு ஊட்டச்சத்து, அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஊட்டச்சத்து அதை வளர்க்கறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம கல்வி பாடத்திட்டத்துல இல்ல. ஆனா ஆன்மீகம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியா போறதுக்கு ஆன்மீகம் வேணுங்கிறத இந்த இது காமிக்குது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நெக்ஸ்ட் பிரபுஜி. மறுபிறவியும் மக்கள் தொகையும் ஒரு விளக்கம். மக்கள் தொகை என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பது அல்ல. மொத்தம் 84 லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. விலங்கினங்கள் குறையும் போது அந்த ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் மனித உடலை எடுக்கின்றன.
அதாவது இப்ப வந்து நம்ம வந்து எப்படி மறுபிறவி எடுக்கிறோம், எப்படி 84 லட்சம் நமக்கு நமக்கு வந்து உயிரினங்கள் நம்ம கிட்ட இருக்குது. அது வந்து நம்ம மனிதனாக இருக்கட்டும், இது மிருகங்கள், நீர்ல வாழ்கின்றது, பலவிதமானது, அசைவன, அசையாதவ, இது எல்லாமே சேர்ந்து இருக்குது. எல்லாம் சேர்த்துதான் வந்து நம்ம 84 லட்சங்கள் நம்ம இருக்கின்றோம். அடுத்து வந்து இந்த மறுபிறவி நம்ம எப்படி எடுக்கிறோம்ன்றா, நம்ம அதாவது நம்ம இந்த ஜட உடல்ல நம்ம உடல் இந்த இந்த வந்தவொடனே எப்படி அந்த உடல் வந்து அதுக்குன்னு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும். இவ்வளவு இப்பதான் இருக்கும். இப்ப நம்ம ஒரு ஜாமானே வாங்குறோம், அதுக்கு நம்ம கடையிலே ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட்டை கொடுத்துடுறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்த பிறப்பு இறப்புங்கிறது நமக்கு நமக்கு அது கண்டிப்பா பிறந்தாச்சுன்னா இறப்புங்கிறது உண்டு. சோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த உடல் தான் அழியுமே ஒழிச்சு இந்த ஆன்மா வந்து அழியாது. அதுதான் உண்மை. அந்த உடல் வந்து அழியக்கூடியது. இந்த இங்கேயே தோன்றது, இங்கேயே மறைஞ்சு போயிருது இந்த உடல். ஆனா ஆன்மா அப்படிப்பட்டது இல்ல. அதுக்கு வந்து அது வந்து அது எப்படி நம்ம ஒரு ஆடைய வந்து நம்ம இப்ப ஒரே ஆடையா மாத்துறோம், பழசாயிடுச்சுன்னா இன்னொன்னு கழட்டி போட்டுட்டு இன்னொரு புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆத்மா என்ன செய்யும், இந்த உடலை விட்டு போனதும் வேறு உடலுக்கு அது செல்லும். போய் வேற இடத்துல போய் வேற உடல்ல வந்து அது வந்து பிறவி எடுக்கும். அது எப்படி எடுக்கும்னாக்க நம்ம முந்தி முந்தி முன்ன முன்ன நம்ம செஞ்ச கர்மங்கள் என்ன, அந்த கர்மத்துக்கு ஏற்றபடியும், அடுத்து வந்து நம்மளுடைய விருப்பு வெறுப்புக்கு ஏற்றபடியும் இந்த இயற்கை வந்து அப்படிப்பட்ட ஒரு உடலை வந்து அந்த இயற்கை வந்து கொடுக்கும். நம்ம விருப்பம் என்ன, நம்ம என்ன கர்ம வினைகள் செஞ்சோம், நல்ல கர்ம வினை செஞ்சிருந்தா ஒரு பெரிய அறிவாள ஆன்மீக குடும்பத்துல போய் பிறப்போம். இல்ல நம்ம கர்மம் நல்லா சரியில்லைன்னா ஒரு அதாவது ரொம்ப தாமச குணம், ரொம்ப ஒரு இது மாதிரி இருக்கிறவங்க இழிவான குளத்துல போய் பிறப்போம். அவங்களுக்கு அறிவுங்கிற அறியாம தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்படி நம்ம இறக்க போகும்போது என்ன மனநிலையோட இறக்குறோமோ அதையும் ஒட்டி நம்ம வந்து உடல் வந்து இந்த உயிர் வந்து இந்த ஆத்மா வந்து வேறொரு உடலை எடுக்கும். உதாரணத்துக்கு வந்து இப்ப நம்ம வந்து ஒரு நாயினுடைய உடலை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த ஆத்மா என்ன செய்யும், அந்த நாய்க்கு உண்டான சுவாபத்தோட தான் அது நடக்கும். வேற வேற உணர்வோட அது பிறக்காது. அந்த நாயோட உணர்வு என்ன, அந்த அந்த மாதிரி சுபாவத்துலதான் அது எடுக்கும். நாய் என்ன பண்ணும், குலைக்கும். அதே மாதிரி ஒரு பன்றி இருக்குது, ஒரு பன்றியோட உடலை எடுத்துச்சுன்னா அது என்னக்கு அதனோட சுபாவம் வந்து மலத்தை தின்பதுதான். அதாவது கர்மங்களை அவங்களுடைய செய்த கர்ம வினையையும் அவர்களுடைய விருப்பு ஏற்படுத்தபடி இந்த இயற்கை அவங்களுக்கு போய் அந்த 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 அப்படிப்பட்ட உடல்ல வந்து தக்க வைக்கிறது. இதுதான் உண்மை. இதுதான் இயற்கையின் சட்டம். இதை நம்ம வந்து யாராலையும் நம்ம வந்து மாற்ற முடியாது. அது போக இப்ப வந்து இப்ப விலங்கினங்கள் ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆத்மாக்கு அந்த விலங்கினங்க ஆத்மா எங்க போகும், அது வந்து மனித உடல்ல கூட மனித உடல்ல போய் நுழையும். நம்ம கூட சொல்லுவோம் பாருங்க, ஒரு சில சமயம் பேச்சுவாக்குல இவன் என்னடா இவன் இப்படி இருக்கிறான், இது என்ன மிருக குணமா இருக்கானே அப்படின்னு நம்ம கூட சில சமயம் வார்த்தை ரொம்ப பொல்லாத மிருக கூட பிடிச்சவனா இருக்க அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் இது. சோ விலங்கு இனங்கள் குறையும் போது அந்த ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் நுழைகின்றன என்பதை நம்ம நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கர்ம வினையை வெல்வது எப்படி? இப்ப வந்து நம்ம கர்ம வினைகளை மாற்ற முடியுமா? மாற்ற முடியும். இப்ப வந்து நமக்கு ஒரு ஜனாதிபதி இருக்கிறாரு. எப்படி ஜனாதிபதிக்கு எப்படி ஒரு கைதியின் தண்டனையை ரத்து செய்ய அதிகாரம் உள்ளதோ அப்படியே கிருஷ்ணரால் நாம் கர்மாவை அழிக்க முடியும். இதற்கு ஒரே தீர்வு என்ன, சரணாகதி, சரண்டர் ஆகணும் இறைவன் கிட்ட. அந்த ஜனாதிபதிக்கு எப்படி அந்த கைதிக்கு வந்து எப்படி தண்டனையை குறைக்கிறாங்க, அப்படியே அப்படியே கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த ஜனாதிபதி அவனுடைய அந்த கைதியோட நடத்தைகளை பார்ப்பாங்க. எப்படி அவன் எப்படி இருக்கான், நன்னடத்தோட இருக்கானா, அவன் எப்படி இருக்கிறா அப்படிங்கிற அந்த அவனுடைய நடத்தையை வச்சுதான் கருணை காட்சி. தூக்கு தண்டனைனாக்கா கருணை காமிச்சு ஆயுள் தண்டனை இப்படி கொடுக்கறதா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப அப்படிப்பட்ட அந்த ஜனாதிபதியே இப்படி கருணை காட்டும் பொழுது நம்ம அன்பையே பொழிஞ்சு நம்ம மேல அவ்வளவு பிரியமா நண்பனாகவும் இதுவாகவும் இருக்கின்ற அந்த கிருஷ்ணர் நமக்கு நம்மளுடைய கர்ம வினைய வந்து குறைக்க முடியும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரேடியா சரணாகதி அடிக்கணும். நம்ம செய்கின்ற அத்தனை செயல்களையும் அவருக்கு சமர்ப்பிக்கணும். அவர்
கலப்பற்ற உண்மையான ஒரு தூய்மையான பக்தியோட நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம நிறைய அவருடைய லீலைகளை பத்தி கேட்கணும், அவரை பத்தி பேசணும், அவரை புகழ்ந்து பேசணும், அவரை வர்ணிக்கணும். அவருக்கு நம்ம வந்து என்னென்ன நமக்கு சேவை செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு அவரோட தூய பக்தியோட பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் பிரயட்சி தத்தகம் பக்தி உபகிருதம்னு ஒரு இதுல வருது, நீங்க படிச்சிருப்பீங்க 9th சாப்டர்ல. அதாவது நம்ம வந்து பக்தி கொடுக்கறது, அது ஒரு பூவை கொடுக்குறோமோ, பழத்தை கொடுக்குறோமோ, தண்ணீரை கொடுக்க எது இருந்தாலும் சரி, அது வந்து உண்மையான அன்புடனும் பக்தியுடன் கொடுத்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வார். நம்மளுடைய நன்னடத்தையை வச்சு அவர் வந்து நமக்கு வந்து கர்ம வினையே இருப்பார். அதுக்காக நம்ம என்ன செய்யணும், தினமும் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று இந்த நாமத்தை சொல்லி அவரிடம் நம்ம மொத்தமாக சரணாகதி அடைந்தால் நம்மளுடைய கர்ம வினைகள் அழிக்கிறதுக்கு கண்டிப்பாக அழிக்க முடியும் என்பது இதுதான் கூற்று. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஞான கண்கள். இப்ப வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். ஞான கண்கள், த விஷன் ஆஃப் நாலேஜ். இப்ப வந்து நம்ம வந்து அப்படியே கடவுளை போய் பார்க்க முடியுமா? இந்த பௌதிக கண்ணை வச்சுட்டு நம்ம போய் கடவுளை போய் பார்க்க முடியுமா? முடியாது. இப்ப வந்து நமக்கு நல்லாவே ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. நல்ல நட்பண்புகள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பக்தி முன்னேற்றத்துல படிப்படியாக முடியும் அப்படிங்கிறது. இப்ப உடல் என்ற ஒரு கஷேத்திரம் என்றால் உடலை குறிக்கின்றது. அந்த உடல்ல இருக்கிறது யாரு? அந்த உடல்ல 2 ஆத்மாக்கள் இருக்கின்றன. ஆகவே யாவே என்றால் ஜீவாத்மா, பரமாத்மா. பரமபுருஷனான பகவான் அவர்தான் பிரதிநிதியாக பரமாத்மாக இருக்கிறார். இப்ப நம்ம உடலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், கஷேத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், கஷேத்திர யக்ஞனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து அறிவு என்பது ஞானம். நம்ம பார்த்தோம் இல்லையா, நட்பண்புகள் எல்லாம் அதை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நேயம் என்பது என்னன்னா, நம்ம நம்ம அறியும் பொருள். அந்த அறியும் பொருள் யாரு? இறைவன். அந்த அறியும் பொருளை அறிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளோட இலக்கு என்ன? அவரை போய் சேர்றதுதான் அந்த இலக்கு. இப்ப வந்து நம்ம வந்து போற நேயத்தை பற்றி, இந்த பரமாத்மாவை பற்றி நம்ம வந்து இப்ப வந்து சொல்ல போறோம். இந்த நாலேஜை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து பிரம்மனை நல்ல ஒரு உண்மையான நிலையை அடைந்து நேர நம்ம இறைவனோட இலக்கை அடைய முடியும் என்பதுதான் இங்க நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து இந்த ஆத்மா வந்து சிம்பிளா சொல்றேன். எப்படின்னாக்க நம்ம ஆத்மா என்பது அழியக்கூடியது. உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மாவும் பரமாத்மாவும் அழியாது. ஆனா அதுக்காக நித்தியமானவர்கள் இருவரும், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமானவர்கள். அதுக்காக நம்ம ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் நம்ம ஒண்ணு அப்படின்னு சமமா நம்ம சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர் எல்லாத்துக்கும் உன்னதமானவர், படைப்பாளி. இந்த அனைத்தையும் படைத்தவர் யாரு? இறைவன் தான். அவருதான் இந்த உலகத்தை, இந்த யூனிவர்ஸை படைச்சது அவரு தான். அப்ப அவர் நம்மளை விட நல்ல ஆற்றல் நிறைந்தவர் அப்ப நம்ம இருக்கோம். சோ ஆத்மாவும் எதுவும் நமக்கு சமமா சொல்ல முடியாது. அவருடைய வந்து நமக்கு புலன்கள் இருக்கின்றது, நம்ம புலன்கள் இந்த பௌதிக கண்ணில தான் இருக்கும். அதுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை தான் செய்யும். ஆனால் இறைவனுக்கு புலன்களுக்கு அப்பாற்பட்டவர். அந்த புலன்களையும் உண்டாக்கியவரும் அவர் தான். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப நமக்கு வந்து கை கால் வந்து நமக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்வாங்க. ஆனா இறைவன் வந்து காலை வச்சு பார்க்கவும் செய்வாரு, கையை வச்சு என்னமோ இது பண்ணலாம், மேல போகணுமா போவாங்க. அவங்கெல்லாம் அந்தரத்துல பறக்குறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடு கிடையாது. அப்படிப்பட்ட உன்னதமானவர், அனைத்து உயிரினங்களுக்கும் எஜமானர், அனைத்து உணர்வுகளையும் அறிபவரும் அந்த பரமாத்மா. நம்ம இந்த உடலை மட்டும்தான் அறிய முடியும், மற்ற உயிரினங்களை பத்தி நம்மளால அறிய முடியாது. சோ அவர் வந்து எல்லாமே அவரை தான் அனைத்தும். இந்த அனுபவிப்பவரும் அவர் தான், என்ஜாயர் வந்து அவர் தான். நம்ம என்ஜாயர் கிடையாது, நம்ம சொல்லிக்கணும் அவ்வளவுதான். அதுக்கு அனுமதி, நமக்கு ஏதாவது வேணும்னா அதுக்கு அனுமதி கொடுப்பவரும் அந்த பரமாத்மா தான். நமக்கு அந்த உடலுக்கு ஒன்றுமே கிடையாது என்பதை நம்ம தெரிஞ்சுக்க, அனைத்துக்கும் அவர் தான். அடுத்து நமக்கு மறதி கொடுப்பதும் அறிவுதான், கொடுப்பவரும் அவர் தான். ஞானத்தை கொடுப்பவரும் அறிவும் கொடுப்பவரும் அவர் தான். வேதங்களில் கூறப்படுவரும் அவர் தான். இந்த மாதிரி ஒரு உன்னதமான நிலையை இருக்கக்கூடியவர் பரமாத்மா. அவர் அனைத்துக்கும் எஜமானர். இந்த ஜீவாத்மா ஒன்லி சேவகன் தான். அவருக்கு நம்ம வந்து சேவை செய்யறதுக்கு வந்திருக்கோம். அவருக்கு கீழே தான் நம்ம இருக்கிறோம், மேல கிடையாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அடுத்து பிரபுஜி.
சுருக்கமா இப்ப நம்ம சொல்ல போனோம்னாக்க இப்ப நம்ம வந்துட்டோம், சம்மரிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். இப்ப வந்து நம்ம இலக்கு வந்து இப்ப வந்து பரமாத்மான்னு என்ன, ஜீவாத்மாங்கிறத நம்ம டிஃபரெண்ட்டும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நம்மளுடைய இலக்கு என்ன என்றால், இறைவனை முக்தி அடைவது எப்படி அப்படிங்கிறதான் இப்ப நம்ம கடைசி பாயிண்ட்டுக்கு வரோம். நான் இந்த உடல் என்பது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஆத்மாங்கிறதும் தெரியும். அந்த உடலை அறிபவன் தான் ஆத்மா. அது ஆனா ஆத்மாலேயே பரமாத்மா, ஜீவாத்மா இருக்கிறது. திருப்பி சொல்றேன். இவர் வந்து பரமாத்மா வந்து அனைத்து உயிரினங்களில் இருப்பதால் அனைத்தையும் அவர் வந்து அறியக்கூடியவர். ஜீவாத்மா தன்னுடைய உடலை மட்டும்தான் அறிய முடியும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப பரமாத்மா எனக்குள் இருந்து என்ன வழிகாட்டுகிறார்? அப்ப அவர் சொல்றாரு நமக்கு. இப்ப வந்து நம்ம வந்து எல்லாம் நம்ம அறிஞ்சிட்டோம். உடல்னா என்ன, உடலை அறிபவன்னா என்ன, அது அறியப்படும் பொருள்னா என்ன அப்படிங்கறது எல்லாமே நமக்கு அந்த ஞானம், ஞான வழியை பத்தி நமக்கு சொல்றாரு. இப்ப வந்து நமக்கு வந்து ஒரு சின்ன இது வந்து சொல்றேன். எப்படி நம்ம அவர் இறைவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னாக்கா, அவர் உள்ளேயும் இருக்கிறார். இதயத்துக்குள்ள உள்ள இருக்கின்றார். வெளியே வந்து நமக்கு எல்லா செயல்பாடுகளையும் செய்ய வைக்கிறார். அப்ப இப்ப வந்து ஒரு சூரிய ஒளி கதிர் இருக்குது. சூரிய கதிர் வந்து சூரியன் வந்து ஒரே இடத்துலதான் இருக்கு. ஆனா அதனுடைய ஒளிக்கதிர்கள் நீங்க எல்லா இடத்துலயும் பரவுது. எல்லா இடத்துலயும் பரவுது. அது மாதிரி இறைவன் ஒரு இடத்துல இருக்கிறார். ஆனா அனைத்து இடங்களிலும் அவர் பறந்திருக்கிறார். விரிஞ்சிருக்கிறார். அப்ப அதே மாதிரி இந்த ஆத்மா என்பது நம்மளுடைய இருதயத்துக்குள்ள ஒரு சின்ன குட்டியா தான் இருக்கும் நம்ம ஆத்மா. ஆனா அதுக்குள்ள வந்து உணர்வு என்கிற ஒரு இது கொண்டு இந்த உடம்பு முழுவதும் நமக்கு பிரகாசமா செய்ய வைக்கிறாங்க. உடல் எப்ப வந்து நமக்கு சக்தி அது நமக்கு உயிரோட இருக்குது, உணர்வு இருக்கும்போதுதான் இந்த உடல் வந்து வேலை செய்யுது. இந்த உணர்வு இல்லைன்னா நம்ம வந்து வெறும் அந்த உடலை விட்டு அந்த ஆத்மா போயிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஜடம் தான் சொல்லுவோம். சோ அப்ப அந்த எப்படி சூரிய ஒளி உலகம் அனைத்துக்கும் பிரகாசம் கொடுக்கின்றதோ அது போல இந்த ஆத்மாவின் உணர்வு என்பது நமது உடல் முழுத்தும் பிரகாசத்தை கொடுக்கிறது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து ஆன்மீக உலகத்துல போனா இந்த சூரியன் சந்திரன் இவர்களுக்கெல்லாம் ஒளி கொடுப்பது யாரு? பகவான். அவர் கொடுத்துதான் இருக்கிறாங்க. ஆனா இந்த ஜட உலக அவருக்கு வந்து இருளுக்கு அப்பாற்பட்டவர் பகவான். அவர் வந்து மொத்தம் அவர் உடம்பு தேஜஸ், அப்படி ஒரு ஒளிமயமானவர். ஆன்மீக உலகில வந்து இந்த மாதிரி சூரிய ஒளியோ சந்திர ஒளியோ எல்லாம் தேவையில்லை. ஏன்னா அவருடைய தேஜஸ்ல அவரோட ஒளியிலேயே அந்த ஆன்மீக உலகம் வந்து அவ்வளவு ஜொலிக்கும். என்ன நமக்கு இந்த பௌதீக உலகத்துக்கு தான் சூரிய ஒளி சந்திரன் ஒளி இறைவன் கொடுத்து நம்ம அனுபவிக்கின்றோம். ஆனா அவருக்கு அது தேவையில்லை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அனைத்துக்கும் அவர் தான் முதன்மையானவர், அனைத்தும் கொடுப்பவரும் அவர் தான். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து இது உன்ன காட்டுங்க பிரபுஜி. அது இன்னும் ஒரு பாயிண்ட் இருக்கு, அதையே காட்டுங்க பிரபுஜி. அந்த ஸ்கிரீனை காட்டுங்க. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு, நற்பண்புகளை பத்தி சொல்லணும். இப்ப வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். உடலை பத்தி, ஜீவாத்மா பத்தி, பரமா பத்தி எல்லாமே நம்ம அறிஞ்சுக்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இப்ப வந்து நம்ம இத புரிஞ்சுக்கிடணும். சோ இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியுது. அப்ப நம்ம இந்த பௌதீக உலகில இருந்து எப்படி வெளிப்பட்டு வரணும், வெளியே எப்படி வரணும்னா நம்ம இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட பந்தத்துல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரே பக்தி பண்ணணும். இறைவனையே நினைச்சு நம்ம எந்த நேரம் இருக்கும் பொழுது நம்மளுடைய மனம் வந்து தூய்மை அடையணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம உண்மையான அறிவு என்பது நற்பண்புகளை வளர்ப்பது. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் நற்பண்புகள், எத்தனை நிறைய படிச்சிருக்கோம். அது போக நம்ம வந்து ஒரு நல்ல சத்சங்கத்துல நம்ம இருக்கணும். சத்சங்கல இருக்கும்போது நம்மளோட மனம் வந்து தூய்மை அடைகிறது. எந்த நேரம் நம்ம பலம் பாருங்க, நம்ம இப்ப கூட இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம எதை பத்தி பேசுறோம்? வம்பு தும்பெல்லாம் பேசல. ஒரு நல்ல ஞானத்தை பத்தி தான் படிச்சுட்டு இருக்கோம், இறைவனை பத்தி தான் படிச்சுட்டு இருக்கோம். இது மாதிரி ஒரு ஆன்மீகத்துல நல்ல திளைச்சிருக்கிற சத்சங்கத்தோட நம்ம தொடர்பு கொள்ளும் போது நம்ம மனம் வந்து தூய்மை அடையும். அப்ப வந்து கிருஷ்ண உணர்வுக்கு எடுத்து போவோம். நம்மளோட மனம் வந்து கிருஷ்ணர் உணர்வுக்கு செல்லும். அது போக நம்ம வந்து நமக்கு அந்த சீட பரம்பரை ஆச்சாரியர் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து நமக்கு எப்படி வாழ்க்கையில ஆன்மீகத்துல எப்படி முன்னேற்றம் அடைந்து இறைவனை
அடைய முடியுங்கிறத பத்தி நமக்கு அழகா வழிகாட்டியாக இருப்பார்கள். அப்ப அந்த ஆச்சாரியோட குரு பரம்பரையில வந்த ஆச்சாரியர்கள் நம்ம வந்து பின்பற்றணும். அடுத்து நம்ம வேத சாஸ்திரங்களை படிக்கும் போது நம்மளோட ஞானம் வளர்ந்து இறைவனோட ஞாபகத்துல போவோம். அப்புறம் வந்து அது போக நம்ம தினந்தோறும் என்ன பண்ணணும், பகவத்கீதா கிளாஸ் ஜாயின் பண்ணி பகவத்கீதா படிக்கணும், பாகவதம் கிளாஸ் படிக்கணும். இதெல்லாம் நமக்கு அழகா நமக்கு இந்த ஸ்ரீ ராதா கோவிந்தா நமக்கு வந்து நமக்கு நாமனிஷ்ட பிரபுஜி வந்து நமக்கு அழகா கொடுத்திருக்காரு. பிரபுபாதா நமக்கு எத்தனையோ வழிமுறைகளை எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. இந்த மாதிரி இவங்களுடைய வழிகளை எல்லாம் பின்பற்றி நம்ம ஆன்மீகத்துல முன்னேறுவதற்கு நமக்கு நிறைய வழி இருக்கு. நம்ம தான் கொஞ்ச நேரம் நம்ம டைம் கொடுத்து இந்த அறிவை மேலும் மேலும் வளர்த்து இறைவன்கிட்ட பகவானை நெருங்குறதுக்கு நமக்கு வந்து முக்தி பெறதுக்கு இது ஒரு நல்ல மார்க்கமாகவும் இருக்குது. அடுத்து ஒரே ஒரு சிம்பிள், என்ன, பகவத்கீதா படிக்கணும், பாகவதம் படிக்கணும், பிரபுபாதா சொல்லியிருக்க எல்லா புக்ஸையும் படிக்கணும், இந்த ஆன்மீக குரு சொன்னதை நம்ம பின்பற்றணும். அடுத்து 4 இது ரெகுலேஷன்ஸ் இருக்குது, கேம்பிளிங் இந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதனால இந்த தவறான வழியில போகக்கூடாது. 16 ரவுண்டு சொல்லணும். உடனே உங்களை எல்லாம் 16 ரவுண்டு செய்யுங்கன்னா யாரும் நாங்க சொல்லல. நீங்க வந்து நான் சேரும்போது அப்படிதான் இருந்தது. ஒரு ரவுண்டு பண்றதுக்கே புக்கான் இருந்துச்சு. என்னால முடியல, நான் எப்படிதான் சொல்ல போறோம்னு. ஆனா நீங்க ஒரு ரவுண்டு அப்படி சொன்னீங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு அந்த அந்த அவ்வளவு ஒரு இனிமை கிடைக்கும். அது எப்படி நீங்க அனுபவிச்சீங்கன்னா எப்படி அமிர்தத்தை சுவைச்சா நமக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குது. அது வந்து விஷயம் மாதிரி கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நம்ம பண்ண நமக்கு அதுல கிடைக்கிற ஆனந்தம் அது ஒரு தனி லெவல் தான். நீங்க பண்ணி பாருங்க. என்னோட அனுபவத்தை சொல்றேன். தினம் ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லணும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் இருக்கும்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஒரு மின் விசிறி இருக்குது, ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது, நீங்க சுவிட்ச ஆஃப் பண்றீங்க, அது கொஞ்சம் உடனே அது வந்து டக்குன்னு நிக்காது. கொஞ்ச நேரம் சுத்தி தான் நிக்கும். அது மாதிரிதான் நம்ம வந்து மெல்ல மெல்ல படிமேல போய் கடைசியில நம்ம வந்து பகவான் இறைவன் கிட்ட சேரக்கூடிய முக்தி நிலையை அடையக்கூடிய வழியை நம்ம போய் சேருவோம் அப்படிங்கிறத இதோட இந்த சாப்டர் முடியுது. ஹரே கிருஷ்ணா ஒரு வாட்டி சொல்லிட்டு, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அடுத்து இந்த பஞ்ச தத்துவ மகாமந்திரத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த அப்படின்னு இவரை சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம ஒரு 108 தடவை சொன்னா ஒரு மாலைன்னு சொல்லுவாங்க. அதை சொல்லிட்டு திருப்பி அகைன் இந்த பஞ்சதத்துவ மகா மந்திரத்தை நம்ம சொல்லி தினந்தோறும் நம்ம வந்து வாழ்க்கையில பக்தியில போய் கொண்டு போறதுக்கு இது நமக்கு உதவும். இதுதான் இன்றைய சாப்டர். இப்ப வந்து நம்ம வந்து ஜஸ்ட் அவங்க கிட்ட நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சதா, ஒரு சின்ன 2-3 கேள்வி கேட்டா பதில் கொடுக்குறீங்களா? கஷேத்திரம்னா என்னன்னு சொல்றேன். கஷேத்திரம்னா என்ன நீங்க நினைக்கிறீங்க? இருங்க, வரப்போற கொஸ்டின் உங்களுக்கு இதை கொடுத்துறேன். குயிஸ் கொஸ்டினோட இதை சொல்லிடுறேன். அதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஏற்கனவே பிரபுஜி நேற்று சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்க அந்த வெப்சைட்ல போய் அந்த குவிஸ் லிங்க் கூட வரும்னு நினைக்கிறேன் நமக்கு குரூப்ல. ஸோ நீங்க இதுக்கு வந்து அட்டென்ட் பண்ணுங்க. இப்ப வரைக்கும் நீங்க புரிஞ்சுக்கிட்டதை ஜஸ்ட் நீங்க சொல்ல முடிஞ்சா நீங்க சொல்றீங்களா? கஷேத்திரம் என்றால் என்ன? அதுல வந்து 4 ஆன்சர் கொடுத்திருக்கு. பொருள் இயல்பு, களத்தை அறிபவன், புருஷா, அறிவின் பொருள். இது எதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. களத்தை கஷேத்ரஜன் என்றால் யாரு? ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரபுஜி. கஷேத்ரஜன் என்பவன் களத்தை அறிபவன் கஷேத்ரஜன். அதுதான் ஆன்சரு உங்களுக்கு. அடுத்து தனிப்பட்ட உடலை அறிந்தவர் யார்? ஆத்மா, பரமாத்மா, பகவான், மேலே உள்ள அனைத்தும். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் சொல்ல தெரியுதா? ஆத்மாவா, பரமாத்மாவா, பகவானா, மேலே உள்ள அனைத்தும். இதுக்கு கரெக்ட் ஆன்சர் வந்து எல்லாருமே அந்த களத்தை வந்து உடலை, தனிப்பட்ட உடலை, பகவான் தானே அவரு நம்ம கூட தானே இருக்காரு, அவருக்கும் தெரியும் தானே. பகவான் தானே, பகவான் பரமாத்மா எல்லாமே ஒன்று தானே. ஜீவாத்மா தான் அவரும் ஒரு சின்ன அணுசக்தி. ஆனா இவரை மாதிரி ஒரு இது கிடையாது, ஃபுல் பவர் கிடையாது. அனைத்துக்கும் பவர் சக்தி கொடுக்குறது வந்து இவரு தான். எல்லாத்துக்கும் உரிமையாளர் பகவான் தான். அடுத்து பிரம்ம உணர்வதில் எத்தனை நிலைகள் உள்ளன? நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். என்னென்னு சொல்லியிருக்கிறேன்? அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா. அப்ப 5 இருக்குது. பிரம்மனை உணர்தல்ல 5 இருக்குது. அடுத்து வந்து பிரம்மனை உணர்தல் எந்த நிலையை உணர்தல்? பிரம்மனை பத்தி உணர்றது எந்த நிலை? அன்னமயா,
ஞானமயா, விஞ்ஞானமயா, பிராணமயா. அதுல வந்து கரெக்ட் ஆன்சர் விஞ்ஞானமயா. இருங்க. ஆழ்நிலையை வந்து ஆழ்நிலை அனைத்து அத பேரின்பத்தை உணர்வது எந்த எந்த இது? ஆனந்தமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, பிராணமயா. இந்த இதுல எது கரெக்டான ஆன்சர்? ஆழ்நிலையை உணர்வது எது? ஆனந்தமயா. என்ன அடுத்தது? ஆறாவது கொஸ்டின். உணர்தலின் சரியான வரிசைகளை தேர்ந்தெடுக்க. 4 கொடுத்திருக்கு. அதுல எதுன்னு கொஞ்சம் நீங்க கரெக்டா சொல்லணும். அனந்தமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, பிராணமயா, அன்னமயா. பி ஞானமயா, விஞ்ஞானமயா, பிராணமயா, அன்னமயா, அனந்தமயா. சி விஞ்ஞானமயா, பிராணமயா, அன்னமயா, ஆனந்தமயா, ஞானமயா. டி அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, ஆனந்தமயா. நான் ஏற்கனவே உங்களுக்கு கரெக்டா சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் என்னது? அன்னமயா, அதாவது உணர்வை சார்தல். 2வது உயிரின் அறிகுறி, அதுதான் பிராணமயா. 3வது இதையெல்லாம் தாண்டி உணர்தல், விருப்பு, இதை பற்றி அறிகிறது ஞானமயா. பிரம்ம நிலைக்கு போறது விஞ்ஞானமல. உன்னத அதாவது ஆழ்ந்த நிலைக்கு, சமாதி நிலைக்கு கொண்டு செல்வது ஆனந்தமயா. இதுதான் வருஷப்படுத்தி சொல்லும் போது நீங்க ஃபர்ஸ்ட் அன்னமயா சொல்லணும், பிராணமயா சொல்லணும், ஞானமயா சொல்லணும், விஞ்ஞானமயா சொல்லணும், ஆனந்தமயா சொல்லணும். நீங்க வீட்டுக்கு போய் உங்ககிட்ட பகவத்கீதா புஸ்தகம் இருந்துச்சுனாக்கா நீங்க படிச்சு பாருங்க. உங்களுக்கு நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க போய் படிக்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ஸ்தூல உடலில் உள்ள 5 பெரிய கூறுகள் தொடர்பு அல்லது பிரதிநிதிகள் என்ன? விருப்பு மற்றும் வெறுப்பு, மகிழ்ச்சி மற்றும் துன்பம். மேற்கூறியவை 2 மேலே எதுவும் இல்லை. அப்ப நம்ம வந்து இதுல ஸ்தூலத்துல என்னென்ன இருக்குது நம்ம பார்க்க முடியும். விருப்பு, வெறுப்பு, மகிழ்ச்சி மற்றும் துன்பத்தை அறிவதுதான் ஸ்தூலத்துடைய ஒரு பிரதிநிதி. கட்டுப்பட முடியாத உணர்வு என்றால் என்ன? அதுல கொடுத்திருக்குது. கட்டுப்படுத்த முடியாத உணர்வு எது? மனமா, கண்களா, நாக்கா, பசியா? இது எல்லாத்துக்குமே நார்மலா நம்ம சொல்லுவோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் டிவோட்டீஸ். எது நமக்கு கட்டுப்படுத்தாத உணர்வு? நாக்கு. நாக்கு வந்து ரொம்ப ஒரு இருக்கிறதுல ரொம்ப மோசமானது நாக்கு தான். அடுத்து வந்து அத்தியாயம் இது பின்வரும் கூற்றுக்களில் எது உண்மை? பொய் அகங்காரம் கண்டிக்கப்படுகிறது, உண்மையான அகங்காரம் கண்டிக்கப்படவில்லை, மற்றும் 2ம் தவறானவை. இது கரெக்டான ஆன்சர் வந்து பொய் அகங்காரம் கண்டிக்கப்படுகிறது, உண்மையான அகங்காரம் கண்டிக்கப்படவில்லை. அது மற்றும் 2ம் உண்மை. அதுதான். அடுத்து வந்து ஆசையை திருப்திப்படுத்தும் கருவி எது? உணர்வுகள், மனம், பிரகிருதி, பொய் அகங்காரம். இதுல எது வந்து நம்ம மனசு ஆசையை திருப்திப்படுத்தும் கருவி எது? உணர்வுகள். இதுதான் நம்மளுடைய பாடங்கள். நீங்க எனக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எப்படி என்னோட சொன்னது உங்களுக்கு புரிஞ்சதா? கொஞ்சம் வேகமா போயிட்டேனா இல்ல மெதுவா பண்ணணுமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க, கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்க. எனக்கு எப்படி இருந்தது கிளாஸ்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தாராளமா சொல்லலாம். ஏன்னா நானும் உங்களை மாதிரி இதுதானே, நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிப்பேன். அதனால நீங்க சொல்லுங்க. சரி, கடைசியில நான் இந்த இதை நான் வந்து பிரபுஜி இது போடுங்க. பிரபுஜி வாஞ்ச கல்ப தருப்பு மாதாஜி முடிக்கலாமா? 7 நிமிஷம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கமலா மாதாஜி. பிரபுஜி 7 நிமிஷம் தான் இருக்கு. முடிச்சுக்கிடவா? மாதாஜிட்ட கேளுங்க. பாஞ்சகல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதித்தானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். சொல்லுங்க எல்லாரும், கொஞ்சம் ஜெய் சொல்லிருங்க. அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். பிரபு பாதா கி ஜெய். ஆச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி ஜெய். चैतन्य महाप्रभु की जय. भगवत गीता और भगवत किरंदों की जय. श्री राधा गोविंद की जय. अयोध्या श्री राम लल्ला की जय. और प्रमाण
பிரேமானந்தே ஹரி போல் ஹரி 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 போல். போல். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே ராம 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 ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே என்று ஹரே. சொல்லி இன்றைய செஷனை நான் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஹரே கிருஷ்ண ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.